வணக்கம். இன்றைக்கி நம்ம USS நிமிட்ஸ் அப்படின்ற போர்க்கப்பலை பற்றி பார்க்கலாம். சரியா, உலக நாடுகளே பார்த்து பயப்படக்கூடிய முக்கிய நாடாக இருக்கிறது அமெரிக்கா. இந்த அமெரிக்கா ஏன் உலக நாடுகள்லாம் பார்த்து பயப்படக்கூடிய முக்கிய நாடாக இருக்குன்னா, அவங்ககிட்ட இருக்கிற படைபலம் தான். சரியா, அவங்ககிட்ட இருக்கிற படைபலத்தில் முக்கியமானது அவங்ககிட்ட இருக்கிற ஏவுகணைகள், அதிக தொழில்நுட்பத்துடன் கூடிய ஏவுகணைகள் மற்றும் அதிக தொழில்நுட்பத்துடன் கூடிய விமானங்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்ககிட்ட இருக்கிற கப்பல் படை. அந்த கப்பல் படையை பார்த்து தான் உலக நாடுகளே பார்த்திங்கன்னா இன்றைக்கும் அமெரிக்கா பார்த்து பயப்படுறதுக்கு முக்கிய காரணமாக இருக்குது. சரி, ரைட். இந்த கப்பலில் அவங்க கப்பல் படையில் இருக்கிற முக்கிய கப்பலாக என்னது பார்த்திங்கன்னா USS நிமிட்ஸ் அப்படின்ற போர்க்கப்பல் தான். இந்த போர்க்கப்பலானது என்றைக்குன்னு 1967 ஆரம்பிக்கப்பட்டு 1968 வரைக்கும் இது ரெடி பண்ண ஆரம்பித்தாங்க. 1972 தான் இந்த கப்பலானது கட்டி முடிக்கப்பட்டது. ஆனால் 1975 தான் இந்த கப்பலானது சில மாற்றங்களுடன் கூடிய முடிவில் அவங்க கப்பல் படையில் இணைச்சிக்கிட்டாங்க. சரி, இந்த USS நிமிட்ஸ்ன்ற பேர் எதுக்குனால வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிமிட்ஸ்ன்ற ஒரு செகண்ட் வேர்ல்டு வாரில் அமெரிக்கா ஜெயிக்கிறதுக்கு முக்கிய பங்காக செயல்பட்டிருக்கார். 1885 1966 வரைக்கும் அவர் கப்பல் படையில் செயல்பட்டு அமெரிக்காவுக்காக நிறையா பாடுபட்டிருக்கார். ஓகே, இந்த கப்பலானது பார்த்திங்கன்னா முத நீராவி இன்ஜினால் செயல்படக்கூடியதாக தான் கட்டமைக்கப்பட்டது. ஆனால் 1975 இது இணைக்கப்படும் பொழுது அணுசக்தி மூலியமாக செயல்படக்கூடிய ஒரு கப்பலாக இந்த கப்பல் மாற்றம் செய்யப்பட்டது. அப்போ அந்த காலகட்டத்தில் அணுசக்தி மூலியமாக இயங்கக்கூடிய முதல் போர்க்கப்பல் எதுன்னு பார்த்திங்கன்னா இந்த USS நிமிட்ஸ் தான். ஓகே, இந்த USS நிமிட்ஸோட எடை எவ்வளோன்னு பார்த்திங்கன்னா 1,20,000 டன். இதோட நீளம் எவ்வளோன்னு பார்த்திங்கன்னா 1092 அடி, அதாவது 332 மீட்டர். நீரில் 1040 அடி, அதாவது 317 மீட்டர். இதோட உயரம் பார்த்திங்கன்னா 252 அடி, அதாவது 76 மீட்டர். இதோட வேகம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இது 31.5 நாட்டிக்கல் கிலோமீட்டர் ஸ்பீடில், அதாவது 58.3 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகக்கூடியதாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 6000 பேர் இருக்கக்கூடிய ஒரு போர்க்கப்பலாக இருக்குது. இந்த இதில் மக்கள் மட்டும் இல்லாமல் ஹெலிகாப்டர்ஸ், அதுக்கப்புறம் ஆயுதங்கள், ஏவுகணைகள் இதெல்லாம் இந்த போர்க்கப்பலில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்திங்கன்னா 90க்கு மேற்பட்ட ஜெட் விமானங்கள் ஆகும். அதே மாதிரி பெரிய பெரிய ஹெலிகாப்டர்ஸும் இதுக்குள்ளே வைக்கிறதுக்குரிய இடங்களாகவும் இருக்குது. மேலும் இதில் பார்த்திங்கன்னா ஏவுகணைகளும் இருக்குது. இந்த கப்பலோட பாதுகாப்புக்காக சிறிய ரக பீரங்கிகளை தாக்கக்கூடிய ஏவுகணைகளும் இங்கே இருக்குது. சரி, ரைட்டு. இந்த USS நிமிட்ஸ்ன்றது ஒரு கப்பல்னு நினச்சிங்கன்னா இல்லை. இந்த USS நிமிட்ஸ் இது வரைக்கும் 10 வகையான கப்பலை அமெரிக்கா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் லாஸ்ட்டு கப்பல் 2012 தான் அவங்க இது பண்ணாங்க. அதுதான் அந்த நிமிட்ஸோட கடைசி கப்பல். அதுக்கப்புறம் அந்த ப்ரொடியூஸ் கிடையாது. அந்த கப்பலானது நிறுத்தப்பட்டுருச்சு. இது மட்டும் இல்லாமல் இந்த நிமிட்ஸ்ன்றது நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு கப்பல் கிடையாது. ஒரு கப்பல் ஏன் உலகமே பார்த்து பயப்படுதுன்னா, அந்த நிமிட்ஸ் போர்க்கப்பல் வருதுன்னா அது கூட நிறையா விமானங்கள் தாங்கிய கப்பல்களும், போர் விமானங்கள் தாங்கிய கப்பல்களும், அது மட்டும் இல்லாமல் தாக்குதல் கூடிய கப்பல்களும் வரும். இதனால தான் உலகமே நிமிட்ஸ் போர்க்கப்பல் வருதுன்னா கண்டிப்பாக பயப்படுறாங்க. இதை நீங்கள் மற்ற செய்திகளை பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம். மிக்க நன்றி. தேங்க்யூ.